ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவின்ஸ் ஹோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எக்கு வச்சு தாங்க ஒரு சைனீஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். எக் மஞ்சூரியன். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நார்த் ஈஸ்ட் சைனாவில் மஞ்சூரியன் ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கே மஞ்சூரியன் லாங்குவேஜே இருக்குது. அங்கேருந்து வந்து கண்டுபிடிச்சதாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் மஞ்சூரியன் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி மஞ்சூரியன் அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நான் இன்றைக்கி முட்டையை வச்சு எக் மஞ்சூரியன் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 முட்டையை இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து அதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா முறை வர அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இன்னொரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். சில்வர் பாத்திரத்தில் இந்த மாதிரி நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு அதில் நம்ம கலக்கின முட்டையை வந்து சேர்த்துடலாம். முட்டை நல்லா முறை வரணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் பாத்திரம் வச்சு அதில் தண்ணி சேர்த்து உள்ள ஸ்டாண்ட் வச்சு அந்த ஸ்டாண்டு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுறேன். இந்த ஆவிலே வந்து இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வேக போகுது. இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இது பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் 7 மினிட்ஸ், கரெக்டாக 7 மினிட்ஸ் டைம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக அப்புறம் அதுக்கப்புறம் வெந்துருங்க. மேலே ஸ்டீம் எல்லாம் போட வேண்டாம். அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம இதை வந்து பொரிச்சு எடுக்கணுங்க. வெந்ததுக்கப்புறம் அதுக்காண்டி மைதா வந்து 1/2 கப் சேர்த்துக்கோங்க. அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 கப்பு, அப்புறம் 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா தண்ணி ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதையே நிறைய சேர்த்துறாதீங்க, தண்ணியாயிரும். பிற அந்த மிக்சர் வந்து பாருங்கள், இந்த மாதிரி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி குழுக்குழுன்னு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை பார்க்கலாம். 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ திறந்து பார்த்தது ஆவியில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7 மினிட்ஸுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக அந்த கத்தி வச்சு இப்படி குத்தி பாருங்கள் எதுவுமே ஒட்டலை. இப்போ முட்டை வந்து உள்ளே ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா முட்டை நமக்கு பாயில் பண்ணி பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு மெத்தடில் கூட சாப்பிட்லாங்க. நல்லா இருந்தது. பாருங்கள், சூடு போனதுக்கப்புறம் இதை எடுத்து இந்த மாதிரி தட்டில் வந்து திருப்பி தட்டிக்கிட்டேன். தட்டினது பாருங்கள், பீஸா நல்லா அப்படியே வந்திருக்கு பாருங்கள். ஸ்லைட்டாக தான் ஒட்டியிருந்தது. இப்போ இதை நான் வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக வெட்டிக்க போகிறேன். பன்னீர் எப்படி கட் பண்ணுவாங்க அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா தடிமனாக வந்திருக்கு. 4 முட்டை சேர்த்துக்கிட்டோம். இது 4 பேர்லேருந்து 5 பேர் சாப்பிட்லாங்க. இது நம்ம பாயில் பண்ணுறது பிடிக்கலன்னா இந்த மாதிரி முட்டை அவிச்ச முட்டை சிலருக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ஆவியில் வெந்தது பார்த்திங்கன்னா இதை கூட நம்ம இந்த பீசஸை கூட முட்டை குழம்புல போட்டு அந்த மாதிரி கூட குழம்பு வைக்கலாம். இதை தனியாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். எப்படி நமக்கு பிடிக்கும் அந்த மாதிரி சாப்பிட்லாங்க. பாருங்கள், முட்டை நல்லா எவ்வளோ ஷேப்பாக இது பார்த்திங்கன்னா ஆயில் லெஸ்ஸுங்க. அது ஆயிலே இல்லாமல் ஆவியில் வெந்த முட்டை. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் மிக்சர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்லங்க. இப்போ இந்த முட்டை பீசஸ் எல்லாம் இதில் போட்டு நல்லா கைட்டு அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போயுமே மைதா பார்த்திங்கன்னா மைதா கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது ஒட்டாமல் வரும். வெறும் மைதா மட்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ஒட்டும் சட்டியில். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சு அந்த பீசஸாக ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணலாம், இல்லைனா கருகிரும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டேன். இதை நீங்கள் விரவுனதுமே உடனே எடுத்து எண்ணெயில் சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். முட்டை பாருங்கள், இதுதான் எக் மஞ்சூரியனுங்க. இந்த மாதிரி ஃப்ளோரை மாவில் டிப் பண்ணி இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இது சாஸ் ஊற்றி ரெடி பண்ண போகிறோம். இன்னொரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இஞ்சி பூண்டை பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி ஃப்ரை பண்ணிடுங்க. அது இஞ்சி பூண்டு ஃப்ரை ஆனது 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். நல்லா ஒரு இனிப்பு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா வெங்காயம் நல்லா பாருங்கள் ஷ்ரிங்க் ஆகி குட்டியாக வந்துருச்சா. இந்த மாதிரி சமயத்தில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதில் 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸு, அப்புறம் 2 ஸ்பூன் அளவு சில்லி சாஸு, அப்புறம் 2 ஸ்பூன் அளவு சோயா சாஸுங்க. இது 3 சேரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லா ஃப்ளேவருமே இருக்குங்க. புளிப்பு, இனிப்பு, உரப்பு 3 டேஸ்ட்டுமே இருக்குது. சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் வந்து பொரிச்சு வச்சு அந்த முட்டை பீசஸை உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், இது சேர்த்ததுமே நமக்கு இப்போ ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குதா பாருங்கள். ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் ஸ்லைட்டாக அந்த மாதிரி குழுன்னு வேணும் அப்படிங்கிறதுனால கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு 1/2 டம்ளர் நல்லா தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எக் மஞ்சூரியனும் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்குங்க சாப்பிடும் போது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எக் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் பிளேட்டிங் பண்ண போகிறேன். இது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவாங்க, சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் மல்லித்தலை தண்டும் தூவிக்கிட்டேன். ஸ்ப்ரிங் ஆனியன் கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கவின்ஸ் ஹோம் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோஸை பார்க்கலாம். டாடா.